ஹலோ! என்ன ரொம்ப சைலண்ட்டாக இருக்க, எந்த வாய்ஸும் கேட்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், டுடே டாபிக் சைலன்ஸ் தான். சைலன்ஸ் பற்றி நீங்கள்லாம் யோசிச்சிருக்கீங்களா? அதை பற்றின புரிதல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணணுன்னு அவசியம் இருக்கா என்ன? சொல்லப்போனால் சைலன்ஸ் இஸ் வெரி பிக் பவர் அப்படின்னு சொல்லலாம். Silence is not keep quiet in a group of people. It's a different level of understanding. எப்போல்லாம் உங்கள் வேர்ட்ஸுக்கு ரெஸ்பெக்ட் இல்லையோ தென் ப்ளீஸ் ஸ்டே சைலண்ட். எப்போல்லாம் நீங்கள் பேசும்போது the level of conversation leads to misunderstanding அப்படின்னு தோணுதோ then just limit your words. In some situations நம்ம பேசாமல் இருக்கிறதுனால ஆப்போசிட் பர்சன்ஸோட ஒப்பீனியன் கரெக்ட் அப்படின்னு எந்த அர்த்தமும் இல்லை. ஆர்கியூ பண்ணி நம்ம பர்செப்ஷனை புரிய வைக்கிறத விட let them prefer their peace of mind. அவ்வளோதான். என்னதான் சைலன்ஸ் பவர் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொன்னாலும் சம்டைம்ஸ் நம்ம பேசாமல் இருக்கும்போது நம்ம வேல்யூ லோவாக ஃபீல் ஆகும். இட்ஸ் ஓகே, வேல்யூபிள் திங்ஸ் டேக்ஸ் டைம்ஸ் டு ரியலைஸ்ல. என்னங்க, சைலன்ஸும் வேல்யூபிள் அசெட் தான். சைலன்ஸ் பீப்புள் ஆர் மாஸ்டர் பீஸ் இன் த வேர்ல்டு. எல்லாத்துலேயும் போய் இன்டர்ஃபியர் ஆகணும்னு எந்த அவசியமும் இல்லை. டெஃபினெட்லி our actions will speak more than words. Stay calm and chill always. இந்த குட்டி தாட்டோட சைலண்ட்டாக உங்கள் வேலையை பண்ணிகிட்டே இருங்க. டாடா.